Question number 3. H the graph of y equal to sin 1 by 3x for 0 less than or equal to x less than 6 pi கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஹெச் த கர்வ். அப்போ நம்ம கர்வை ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி பீரியடும் ஆம்பிளிடியூட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா ஈஸியாக நம்ம கர்வை ட்ரா பண்ணிடலாம். ஸோ இப்போ அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆம்பிளிடியூட் போடலாம். ஸோ ஆம்பிளிடியூட் அப்படிங்கிறது என்ன? மாடுலஸ் ஆஃப் ஏ அப்படிங்கிறது தான் அது. ஏங்கிறது சைனோட கோஎஃபிஷியன்ட். சைனோட கோஎஃபிஷியன்ட்டு 1. அப்போ மாடுலஸ் ஆஃப் 1ங்கிறது 1. ஸோ ஏங்கிறது நம்மளுக்கு இங்கே என்ன வருது? 1. ஸோ பி அப்படிங்கிறது என்னென்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், அது வந்து 1/3. ஏன்னா நம்மளுக்கு ஆம்பிளிடியூட் பீரியட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒய் ஈக்குவல் டு ஏ சைன் பிஎக்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனோட தான் கம்பேர் பண்ணுவோம். அப்போ சைனோட கோஎஃபிஷியன்ட்டு ஏ, இங்கே ஏங்கிறது 1, இங்கே சைனுக்குள்ளே எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் பி, இங்கே எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் 1/3, அதனால் பி ஈக்குவல் டு 1/3. ஸோ நெக்ஸ்ட்டு பீரியடு. ஸோ பீரியடுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா 2π டிவைடட் பை மாடுலஸ் ஆஃப் பி. ஸோ 2π டிவைடட் பை மாடுலஸ் ஆஃப் பிங்கிறது ஏற்கனவே பி பாசிட்டிவாக தான் இருக்குது, மாடுலஸ் போட்டாலும் அதே தான் வரப்போகுது. அப்போ 1/3. அப்போ 3 ரெசிப்ரோக்கலில் மேலே போயிடுச்சுனாக்கா 6π. அப்போ நம்மளுக்கு வந்து ஆம்பிளிடியூட்டுங்கிறது 1 வருது, பீரியடுங்கிறது 6π வருது. அப்போ இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பாருங்கள், இது வந்து இது எக்ஸ் ஆக்சிஸு, ஸோ இது வந்து ஒய் ஆக்சிஸு. ஸோ இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்னு போட்டிங்கன்னா ஒய்யும் 0 தான் வரும். ஏன்னா சைன் 0 ஆகிடும். சைன் 0ங்கிறது 0, அப்போ ரெண்டுமே 0 தான். அப்போ படம் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஆம்பிளிடியூட் 1ன்னு இருக்கிறதுனால நம்ம ஹையஸ்ட்டு இந்த கர்வு எவ்வளோ தூரம் போகணுனாக்கா 1 வரைக்கும் தான் போகும். இந்த இடத்துல 1 இருக்குது அப்படின்னாக்கா இது வரைக்கும் தான் போகும். போயிட்டு இந்த பக்கம் நமக்கு மீண்டும் இதாகும். இது வந்து 1. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 6π நம்மளுக்கு வந்து பீரியடு வந்து 6π வருது. ஸோ இது வந்து ஒரு ஆஃப் ஆஃப் த பீரியடு. இன்னொரு ஆஃப் ஆஃப் த பீரியடு நம்மளுக்கு எப்படி வரும்னாக்கா படம் கீழே போய் நம்மளுக்கு வரும். ஸோ ஆஃப் ஆஃப் த பீரியடு, அப்போ ஃபுல் பீரியடுங்கிறது 6π, ஆஃப் ஆஃப் த பீரியடுங்கிறது இதில் பாதி நம்மளுக்கு 3π. அப்போ இது வந்து ஒரு 3π. அப்போ 0விலேருந்து 3π வரைக்கும் 1. எகைன் இந்த பக்கம் 0விலேருந்து ஸோ இந்த பக்கம் 6π. ஸோ இது 3π, இது 6π, இது ஒரு ஹாஃபு, இது ஒரு ஹாஃபு. அப்போ நம்மளுக்கு ஹெச் த கர்வ் அப்படிங்குள்ள ஸோ என்ன கர்வ் எப்படி சேஃப் வருதோ இதுதான். ஸோ இதனுடைய ஹைட் என்ன இருக்கும்? இதனுடைய ஹைட் வந்து 1. ஸோ இந்த இடத்துல தான் 1ங்கிறது இருக்கும். ஸோ இது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆம்பிளிடியூட். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு பீரியட். இது ஹாஃப் பீரியட், இது ஹாஃப் பீரியட். அப்போ ஹெச் த கர்வ் அப்படிங்குள்ள இதுதான் அந்த கர்வோட இது. அப்போ இந்த கர்வோட ஈக்குவேஷன் ஒய் ஈக்குவல் டு சைன் ஆஃப் 1/3x, சைன் ஆஃப் 1/3x. 0விலேருந்து 6π வரைக்கும் தான் நம்ம போட்டு போகணும். அதான் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 0 போட்டேன். எக்ஸுக்கு பதிலாக 0 போடும்போது இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படி கர்வ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான் ஹெச் த கர்வ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா, இது தொடர்பாக இன்னும் மேக்ஸ் எல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.